ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பக்தி சதாச்சார் கிளாஸ்ல பிரேயர்ஸ் இன் பாகவதம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு நாகபத்தினி பிரேயர்ஸ் அதை நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே 2 கிளாஸ் நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம். ரொம்ப உயர்ந்த தாத்பரியங்கள் எல்லா பிரேயர்ஸ்குள்ளவும். அதாவது வந்து சர்பண்ட் அப்படின்னும் போது நம்ம இக்னரண்டா அந்த ஒரு மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல உள்ளவங்க, அதுக்கப்புறம் எப்பயும் கோபத்தோட மற்றவங்களுக்கு கெடுதலுக்கு தரக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்ப்போம். பொதுவா நாகம் அப்படின்றது மற்றவங்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு நிலையில உள்ளதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில இங்க நம்ம வந்துட்டு காளியா அவங்க ஒரு டீமன் இக்னோரன்ட் மோட்ல இருக்காங்க. பகவான் கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கிறாங்க. நல்லபடியா எல்லா டீமன்ஸையும் வந்துட்டு அவங்க நன்மையை கொடுத்து யாரையும் அழிக்கல பகவான் இல்லைங்களா? ஏன்னா பகவான் வந்து யாரையும் அழிச்சு பார்த்ததை நம்ம அது அது அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு கிடையாது. பகவானோட சம்பந்தம் ஏற்பட்டாலே அவங்களுக்கு நன்மைகளே அப்படின்றத நம்ம இது வரைக்கும் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில எல்லா டீமன்ஸுக்கும் வந்துட்டு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுத்து பிரம்மஜோதி அளவுக்கு நிலைப்பாட்டை கொடுத்து அதற்கப்புறம் காளியாவையும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து அழிக்கல. மற்ற அசுரர்கள் எல்லாம் வந்து பகவான் வந்து அழிச்சாங்க. ஆனா காளியா வந்து அவங்க அழிக்கல. அவங்கள வந்துட்டு ஃபர்கிவ் பண்ணி அவங்கள மறுபடியும் அவங்களோட ஐலாண்டுக்கே போக சொல்லி அவங்கள அங்க வந்துட்டு இருக்க சொன்னாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மன்னிப்பு கிடைச்சது. இப்ப நம்ம பார்த்தோம்ல சர்பண்ட் அப்படின்னாலே நாகம்னாலே அந்த ஒரு இக்னோரன்ட் மோட்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மற்றவங்களுக்கு கெடுதல் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு என்வியஸ். ஏன்னா இதுல வந்துட்டு ஒரு சர்பண்ட்னா எப்படி இருப்பாங்கன்றத நம்ம இந்த அத்தியாயத்துல தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ஒரு விஷயம் தான் அவங்களுக்கு அடையாளமா நம்ம பார்க்கிறோம். காளியா அப்படின்றவங்க ரொம்ப இக்னோரன்ட் மோட்ல இருப்பாங்க, ரொம்ப என்வியா இருப்பாங்க, டீமன் அசுரன் அவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட காளியாவுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா பகவானோட திருப்பாதத்தோட சம்பந்தம் கிடைச்சது இல்லைங்களா? அது ரொம்ப என்ன சொல்றது ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயம். அதே மாதிரி பத்தினிஸ் நாகபத்தினிஸ் அவங்களோட பிரேயர்ஸ் அதெல்லாம் ரொம்ப எலிவேட்டடா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? வேதம்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா பக்தி சேவையில் ஈடுபடுறவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் காளியோட வைஃப்ஸ்க்குலாம் நல்லபடியா அந்த நாலேஜ். ஏன்னா அவங்களோட பிரேயர்ஸ்ல நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில நம்ம எந்த ஒரு மோட்ல இருந்தாலும் சரி, குணத்தில் இருந்தாலும் சரி, நம்ம நல்லபடியா நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னா நம்மளால நல்ல நிலைக்கு வர முடியும் அப்படின்றது. இப்ப இவங்க அதுதான் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. காளியாவோட வைஃப்ஸ் நாகபத்னிஸும் சொல்லியிருப்பாங்க. எப்ப என்ன மாதிரி தபஸ் பண்ணும், என்ன மாதிரி தபஸ்ல இருந்தாங்க காளியா, அவங்களுக்கு இப்படி ஒரு அனுகிரகம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில நம்மளும் வந்துட்டு இப்போ நிறைய அதாவது பரம்பரையில நம்ம இணைஞ்சு நிறைய கேட்கிறோம். பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நமக்கும் என்ன ஏற்படணும் அப்படின்னா நல்ல புரிதல் ஏற்பட்டு நல்ல பக்தியில முன்னேற்றம் ஏற்பட்டு நம்ம பகவானை அடையணும். இந்த மோட் ஆஃப் இக்னரன்ஸ், மோட் ஆஃப் பேஷன், இந்த குணத்திற்கான விஷயங்களா, அதாவது காமம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த ஏக்கங்கள், கவலைகள் இதெல்லாம் நம்ம மனசு விட்டு அகன்று சரிங்களா நம்ம நல்லபடியா பக்தியில நிலை பெற்று நம்ம பகவானை நம்ம அடையணும் அப்படின்றதுதான். அந்த வகையில் நம்ம நிறைய பகவான் சம்பந்தமான விஷயங்கள் பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ஸோட இருக்கும். நமக்கும் நல்ல நிலைமை பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணட்டும் அப்படின்ற நம்ம பிரார்த்திச்சுப்போம். அந்த வகையில் ரொம்ப எலிவேட்டட் பிரேயர்ஸ் நாகபத்தினிஸ் பிரேயர்ஸ் அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்பயும் ஃபுஜி ஐலாண்ட்ல வந்து இவங்க காளியா வந்து இருக்கிறதா ஐதீகம். அவங்க ஃபேமிலியோட யாரும் அந்த நாகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து மேட் ஆயிடுவாங்களாம். அவங்களுக்கு வந்து அந்த மனநிலை வந்து இயல்பா இருக்காது அப்படின்றாங்க. அதே மாதிரி காளியா எப்ப வெளியில வராங்களோ அவங்க தலையில உள்ள அந்த மாணிக்கம் அது வந்து ராத்திரியில வந்தா கூட பகல்ல இப்ப எப்படி வெளிச்சம் இருக்கு அந்த மாதிரி வெளிச்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிரபுபாதா எல்லா கண்ட்ரிலயும் இஸ்கான் டெம்பிள் வந்துட்டு நிறுவனம் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில ஃபுஜி ஐலாண்ட்ல பார்த்தோம்னா எல்லா டெம்பிள்லயும் வந்துட்டு ராதாகிருஷ்ணர் அவங்கதான் வந்துட்டு பிரதானமான டெய்ட்டியா இருப்பாங்க. ஆனா ஃபுஜி ஐலாண்ட்ல மட்டும்
கிருஷ்ணரும் காளியாவும் பிரதானமான டெய்ட்டியா இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கும் அங்க வந்து நம்பிக்கையோட காளியா இப்ப டிவோட்டி ஆயிட்டாங்க இல்லைங்களா, பகவானோட அனுகிரகத்தினால அவங்கள வழிபாடு பண்ணி கிருஷ்ண பக்தியில ஈடுபடுறவங்க நிறைய பேர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ராமனக்காய் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சத்தியுகத்திலே இருந்து இருக்காங்க காளியா, சரிங்களா. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் துவாபரயுக கடைசியில அவங்க மறுபடியும் அவங்களோட ஐலாண்ட் ராமனக் ஐலாண்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பாஸ்ட் டைம்ஸ் கொஞ்சம் நம்ம பார்த்தது. நம்ம வந்துட்டு அந்த வகையில 45வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லைங்களா. ஐ திங்க் 40 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்திருப்போம். இன்னைக்கு நம்ம அதோட கண்டினியூஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददति सपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानो सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஓகே, ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம நாகபத்தினிஸ் பிரேயர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம 40 பிரேயர்ஸ் இருக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ நம்ம 41லேயே நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக நாகபத்தினிஸ் பிரேயர்ஸ் வந்து 33லேருந்து 54 வரைக்கும் வரும், சரிங்களா. ஏன்னா காளியா வந்துட்டு பகவான் வந்து முற்றிலும் தன்னோட கண்ட்ரோல் வச்சிருப்பாங்க. அவங்களோட அந்த பாய்சன்லாம் நல்ல வெளியில வந்திருக்கும். காளியா மேல நல்லபடியா நர்த்தனம் ஆடி இருப்பாங்க, தன்னோட கண்ட்ரோல்ல அவங்க வச்சிருப்பாங்க. அப்ப நாகபத்தினிஸ் வந்து பிரேயர்ஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்பயும் ரொம்ப ஆக்ரோஷமா தன்னோட கணவனை பார்த்துட்டு, இப்ப அவங்களாம் எப்படி பாக்குறாங்க, அவங்களோட கணவனை வந்து ரொம்ப அதாவது சோர்ந்த ஒரு நிலையில பார்க்கிறாங்க இல்லைங்களா. உடனே அவங்க வந்துட்டு பிரேயர்ஸும் நல்லபடியா அவங்க பண்றாங்க, அவங்க குழந்தைங்களோட சேர்த்து, சரிங்களா. அவங்க பிரேயர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பகவானோட சம்பந்தம் ஃபர்ஸ்ட் காளியாவை பத்தி சொல்றாங்க. வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைச்சது வந்துட்டு ஏற்புடையதே அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே எப்படி இருந்திருக்காங்க, ரொம்ப வந்து ப்ரைடோட என்வியோட இருந்திருக்காங்க இல்லைங்களா. மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் துன்பம் கொடுத்துட்டு, அந்த வகையில நீங்க அவங்களுக்கு கொடுத்த இந்த தண்டனை வந்து ஏற்புடையதே அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உங்களோட திருப்பாதம் அவங்களுக்கு அந்த சம்பந்தம் கிடைச்சதுன்றது ரொம்ப வந்துட்டு சிறந்த விஷயம். அதுக்கு வந்து எவ்வளவோ ஜென்மங்கள்ல நல்லபடியா தபஸ் பண்ணால் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு சம்பந்தம் இல்லைங்களா. அந்த வகையில என்ன அவங்க பண்ணிருக்காங்க, இதற்கு முன்னாடி அவங்களுக்கு எவ்வளவு தபஸ் அவங்க வாழ்க்கையில அவங்க ஈடுபட்டு இருந்தாங்கன்னு தெரியல. நீங்க அவ்வளவுதான் அவங்க மேல சாட்டிஸ்ஃபை ஆகி அவங்களோட தலையில, அதாவது காளியாவோட தலையில உங்களுக்கு திருப்பாதத்தை நீங்க பதிச்சிருக்கீங்க அப்படின்றத சொல்லி, மகாலட்சுமி அம்மாவும் நிறைய தபஸ் பண்ணதுனாலயே அவங்களுக்கு எப்பயும் என்ன கிடைச்சது, பாத சேவனம் இல்லைங்களா. எப்பயும் பாத சேவை பண்ணிட்டு இருக்காங்க மகாலட்சுமி அம்மா. அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைச்சது. ஆனா இப்ப காளியாவுக்கு அது இவ்வளவு இக்னோரண்ட் மோட் லெவல்ல அவங்களுக்கு கிடைச்சதுன்றது எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஆர் நவ் சாட்டிஸ்ஃபைட் வித் ஹிம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அண்ட் தோஸ் ஹூ அட்டன், யாரெல்லாம் பகவானோட திருப்பாதத்தோட சம்பந்தம் ஏற்படுதோ அவங்களுக்குலாம் என்ன ஏற்படும் அப்படின்னா, எந்த விஷயமும் வேற எந்த விஷயமுமே அவங்களுக்கு தேவைப்படாது, சரிங்களா. பிரம்மலோகம் கிடைச்சாலும் வேணாம்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி யோகத்தினால கிடைக்கக்கூடிய அந்த
மிஸ்டிக் பவர்ஸ் இருக்கு இல்லைங்களா, நிறைய சக்திகள், யோக சக்திகள், அதெல்லாம அவங்களுக்கு துச்சமா தெரியும். அதே மாதிரி லிபரேஷன் அது கூட அவங்களுக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. எப்பயும் பக்தியில பகவானோட எப்பயும் இணைஞ்சிருக்கணும், பக்தி சேவையில இணைஞ்சிருக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு விருப்பமா இருக்குமே தவிர வேற எதையும் அவங்க விருப்பப்பட மாட்டாங்க அப்படின்றதையும் நாகபத்தினிஸ் அவங்க வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னா 37வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த சர்பண்ட் அவங்க எப்படி இருக்காங்க, இப்போ ரொம்ப இக்னரண்ட் நேச்சர்ல இருக்காங்க. அவங்க வந்து எதுக்கு ஆட்பட்டு இருக்காங்க அப்படின்னா கண்ட்ரோல்டு பை ஆங்கர், கோபம் அவங்கள ஆட்கொண்டு இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கே இப்ப வந்துட்டு என்ன கிடைச்சிருக்கு, பகவானோட அனுகிரகம் கிடைச்சிருக்கு. அப்போ கண்டிப்பா பகவானோட அனுகிரகம் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கிற எம்பாடிட் சோல் அது முழுக்க நிறைய ஆசைகளோட இருக்கும் இல்லைங்களா, அதுவும் வேரூன்றி உள்ள ஆசைகளோட இருக்கும் நம்ம. அப்போ நமக்கும் அது வந்து நல்லபடியா பகவானோட திருப்பாதம் சம்பந்தம் நமக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்றத சொல்றாங்க. we offer our respectful obeisance unto the supreme personality of Godhead. இப்போ வந்துட்டு பகவானோட உயர்வு பத்தி சொல்றாங்க. அவங்களோட நேச்சர் எல்லாத்துலயும் பரவி இருக்காங்க இல்லைங்களா, ஆல் பெர்வேசிவ் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் யாருக்கு நல்லபடியா தெரியும், பகவான் வந்து ஆல் பெர்வேசிவ் அப்படின்றது பார்த்தோம்னா சேஜஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நமக்கு தெரிய வரும் இல்லைங்களா. இப்ப பாகவதம் எல்லாம் படிக்கிறதுனால நமக்கு தெரிய வருது, பகவான் வந்து பகவத்கீதை எல்லாம் படிக்கிறதுனால தெரிய வருது, பகவான் வந்து எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அணுவிலையும் இருக்காங்க பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்க நாகபத்தினிஸ் அதை வந்துட்டு குறிப்பிடுறாங்க, ஆல் பெர்வேசிவ்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே யார்கிட்ட இருந்து அடைக்கலம் எடுத்துப்போம் அப்படின்னா பகவான் கிட்ட. அவங்க வந்து எப்பயுமே இந்த கிரியேஷன் மெயின்டெனன்ஸ் அனிகுலேஷன் அதற்கு முன்னாடியில இருந்தே அவங்க வந்து எப்பயுமே இந்த கிரியேஷன் அனிகுலேஷன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஜட உலகத்துக்கு தான், ஆனா பகவான் எப்பயுமே உள்ளவங்க அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா. அதே மாதிரி பகவான் எப்பயும் தெய்வீகமானவங்க, இந்த ஜட உலகத்தை உருவாக்கி இருந்தாலும் அவங்கள இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் வந்து அஃபெக்ட் பண்ணாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்றது என்னன்னா, இப்ப நம்ம வந்துட்டு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது எதனால, அந்த எஃபெக்ட் நமக்கு எதனால வந்துச்சுன்னா நம்ம யாருக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துருப்போம், ஒரு காஸ், ஒரு ரீசன், அந்த கஷ்டத்தை நம்ம யாருக்கும் கொடுத்துருப்போம். அதற்கு பிரதிபலனா நம்ம என்ன பண்ணுவோம், அதோட எஃபெக்டா நம்ம ஒரு கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போம். அதே மாதிரி நம்ம யாருக்காவது ஒரு நல்லது செஞ்சிருந்தோம் அப்படின்னா அதோட பிரதிபலனா, அந்த காசுக்கு பிரதிபலனா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஒரு சந்தோஷத்தை நம்ம அனுபவிப்போம், அந்த எஃபெக்டை நம்ம அனுபவிப்போம் இல்லைங்களா. அதுதான் இந்த மெட்டீரியல் நேச்சர், காஸ் அண்ட் எஃபெக்ட் நம்ம பாக்குறோம். அப்ப அந்த அந்த நிலை வந்து பகவானுக்கு வந்து கிடையாது. இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட்ன்றது பகவானுக்கு கிடையாது. அவங்க எப்பயுமே தெய்வீகமானவங்க அப்படின்னு சொல்றாங்க. சுப்ரீம் சோல் அப்படின்றதையும் சொல்றாங்க இங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் பகவான் வந்து அப்சல்யூட் ட்ரூத்ன்னு சொல்றாங்க. பாகத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சா அந்த நாலேஜ் நம்மளுக்கு நல்லபடியா கெயின் ஆகும் இல்லைங்களா. பகவான் அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லி 7 விஷயங்கள் அதை அடையாளமா நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா. அதை வந்து இங்க நாகபத்தினி சொல்றாங்க, த அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டிரான்சென்டென்டல் கான்சியஸ்னஸ், பகவான் வந்து கான்சியஸ்னஸ் உணர்வு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. உணர்வு அப்படின்றது உண்டு, ஆத்மாவுக்கு உணர்வுன்றது உண்டு. அப்ப அந்த உணர்வு ஜட உணர்வா இருக்கா இல்ல கிருஷ்ணா கான்சியஸ்னஸா இருக்கா, பக்தி உணர்வா இருக்கா, அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம செய்ய வேண்டியது இப்ப ஜட உணர்வா இருக்கு அப்படின்னா ஜட சந்தோஷங்கள் நம்ம திருப்தி பண்ணிக்கல நம்மள ஈடுபடுத்திக்கிட்டோம்னா ஜட உணர்வுல நம்ம இருக்கோம்னு அர்த்தம். அதே வந்து நம்ம பக்தி சேவையில் நம்ம ஈடுபடுத்திக்கிறோம் அப்படின்னா நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். இப்ப ஆத்மா எதுல இருந்தா நல்லது ஆத்மாவுக்கு அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்தா. பகவானுக்கு பக்தி செய்யும் போதுதான் அது எப்படி இருக்கு, பாதுகாப்பா இருக்கு இல்லைங்களா. அப்படின்னும் போது இங்க வந்து அந்த உணர்வு டிரான்சென்டென்டல் கான்சியஸ்னஸ் அதுக்கு வந்து ரிசர்வாயர் யாரு, அதோட இருப்பிடமா யாரு இருக்காங்கன்னா பகவான். அண்ட் பொட்டன்சி ரொம்ப சக்தி உடையவங்க. அப்புறம் ப்ராசஸ் ஆஃப் அன்லிமிட்டெட் எனர்ஜி, அதாவது வந்துட்டு எனர்ஜிஸ்க்கு, அதாவது பொசஸர் ஆஃப் அன்லிமிட்டெட் எனர்ஜி அப்படின்னு பாக்குறோம். எல்லா எனர்ஜிஸும் பகவான் கிட்டே தான் இல்லைங்களா. அவங்க வந்து எனர்ஜியோட அந்த எனர்ஜெட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. எனர்ஜெட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மூல காரணம். நம்ம இப்போ ஒரு விஷயம் இந்த உலகத்துல இப்ப நம்ம இந்த கையை இப்படி அசைக்கிறோம்னா அதுக்கு ஒரு சக்தி வேணும். அந்த சக்தி பகவானோட சக்தியிலேருந்து வந்ததா தான் இருக்குமே தவிர வேற எங்கேருந்து நம்மளுக்கு ஒரு சக்தின்றது கிடைக்காது. சரிங்களா. அந்த அளவுக்கு பகவான் வந்து பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க எனர்ஜிக்கு. சரிங்களா. அந்த வகையில பொசஸர் ஆஃப் அன்லிமிட்டெட் எனர்ஜிஸ் அப்படின்னு பாக்குறோம். அந்த எனர்ஜில 3 டைப் ஆஃப் எனர்ஜி அதுவும் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்புறம் கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஆஃப் மெட்டீரியல் குவாலிட்டிஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த நம்மளுக்கு இருக்கிற இந்த ஜட
விஷயங்கள் அடையாளங்கள் இருக்கு இல்லைங்களா, பிறப்பிறப்பு முழுமை நோய், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கஷ்டங்கள் அனுபவிக்கிறது தான் நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன். நமக்கு வந்து இது நிரந்தரம் இல்லை இல்லைங்களா, நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு பிறவிலேருந்து இன்னொரு பிறவிக்குள்ள நம்ம மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி எதுவும் பகவானுக்கு கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யூ ஆர் த பிரைம் மூவர் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ப்ரேயர்ஸ் வந்துட்டு எவ்வளவு ஆழமான கருத்துக்கள் உள்ளதுன்றதை நம்ம திருப்பி ஒரு அப்படியே மேலோட்டமா பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பகவான் வந்து காலமா இருக்காங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நாகபத்தினிஸ் வந்து குறிப்பிடுறாங்க. யூ ஆர் டைம் இட் செல்ஃப் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஷெல்டர் ஆஃப் டைம், விட்னஸ் ஆஃப் டைம் இன் ஆல் இட்ஸ் ஃபேசஸ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா, காலமா பகவான் இருக்காங்கன்றத பார்க்கிறோம். ஏன்னா ஒரு தடவை இப்படி போயிடுச்சு அப்படின்னா திருப்பி அந்த இடத்துக்கு வராது இல்லைங்களா, காலம்ன்றது சுழண்டுகிட்டே இருக்கு. அந்த காலத்தின் கட்டாயத்துலதான் எல்லாமே நடந்துகிட்டே இருக்கு. யுகங்கள்லாம் வந்துட்டு வருது, அந்த சுழற்சியில நம்மளாம் இருக்கோம் எல்லாமே. அப்படிப்பட்ட காலமா பகவான் இருக்காங்க அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் யூ ஆர் த அல்டிமேட் சோல் ஆஃப் த பிசிக்கல் எலிமெண்ட்ஸ், கிராஸ் பாடி, பஞ்சபூதங்கள் அதோட அல்டிமேட் சோல் ஆத்தாரமா பகவான் இருக்காங்கன்றத பாக்குறோம். அது மாதிரி ஷட்டில் பாடி, அது சென்சஸ், அப்புறம் வந்துட்டு பிராணம் இருக்கு இல்லைங்களா, அது லைஃப் இயர், மைண்ட், இன்டெலிஜென்ஸ், கான்சியஸ்னஸ், இது எல்லாத்தோட ஆத்தாரமா யார் இருக்காங்க, அல்டிமேட் சோல் யார் இருக்காங்க அப்படின்னா பகவான் அப்படின்றத இங்க சொல்றாங்க. யுவர் அரேஞ்ச்மெண்ட் த இன்ஃபினிட்ஸல் ஸ்பிரிட் சோல் நம்பலாம் இல்லைங்களா, ஃபால்ஸ்லி ஐடென்டிஃபை. நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆத்மாக்கள் என்ன பண்ணிடுறோம், இந்த ஜட உலகத்துல இருக்க ஆத்மாக்கள் என்ன பண்ணிடுறோம், நம்ம வந்துட்டு நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்ம தான் பிரதானம் அப்படின்ற ஒரு தவறான புரிதல்ல நம்ம இந்த ஜட அந்த குணங்களோட சம்பந்தப்பட்டு நம்ம இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது யாரோட அரேஞ்ச்மெண்ட், பகவானோட அரேஞ்ச்மெண்ட்ஸ். சரிங்களா, அந்த பெர்செப்ஷன்ஸ் ஆஃப் தேர் ஓன் ட்ரூ செல்ஃப் thus become clouded. அதனால நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னு சொல்றாங்க நாகபத்தினி சிங்க, நம்மளோட அந்த உண்மையான சொரூபம் வந்து மறைக்கப்பட்டுருது. நம்ம வந்து ஆத்மா பகவானோட சம்பந்தப்பட்டவங்க அப்படின்ற அந்த நிலை மறந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், ஃபால்ஸ் ஈகோல நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது மாயைன்னா என்னன்னு சொன்னாங்கன்னா, இருப்பதை இல்லாததாய் காட்டும், இல்லாததை இருப்பதாய் காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, நம்மளுக்கு இந்த உறவு, இந்த சரீரம், இது எல்லாமே வந்துட்டு நம்மளது கிடையாது. ஆனா அதெல்லாம் நம்மளது அப்படின்னு நம்மளுக்கு உணர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆத்மா நித்தியம், பகவான் நித்தியம், பக்தி நித்தியம். ஆனா அதெல்லாம் நம்மளுக்கு புரிதல் இல்லாம நம்மள வச்சிருக்கோம். அதுதான் மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு திரை வந்து நம்மளுக்கு எப்பயுமே இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, we offer our obeisance unto you, the unlimited supreme lord, the supremely subtle one, the omniscient. எல்லாம் தெரிஞ்சவங்க பகவான். சரிங்களா, பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நல்லபடியா நம்ம பார்த்தோம். who are always fixed in unchanging transcend, who sanctions the opposing views of different philosophies, and who are the power upholding express idea and the words that express them. அத நிறைய இந்த philosophy, mental speculations வச்சுட்டு நிறைய இந்த தர்க்கங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த விஷயத்துக்குலாம் அப்பாற்பட்டவங்க பகவான் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் we offer our obeisance again and again unto you அப்படின்றத பார்த்தோம். evidence who are the author and ultimate source of revealed scriptures, இதுவும் நம்ம பண்ண பார்த்துட்டோம் இல்லைங்களா. அப்ப எல்லா வேதங்கள் அதோட அல்டிமேட் சோர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தா பகவான் தான் அப்படின்னு. ஏன்னா இங்க இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க நாகபத்தினிஸ், இந்த தர்க்கம் பண்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா இந்த உலகத்துல, அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவங்கன்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க அவங்கன்னா, இந்த நம்ம கிட்ட உள்ள அந்த ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு இல்லைங்களா, வேதங்கள், அதோட அல்டிமேட் சோர்ஸ் யாரு, அது எங்கேருந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து இல்லைங்களா. who have manifested yourself in those Vedic literature, encouraging sense gratification as well as those encouraging renunciation of the material world. அப்ப அந்த வேதத்தால் நம்ம என்ன என்ன நம்ம அடைய முடியும்னா, இந்த ஜட உலகத்தையும் நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டா அதற்கும் அதுல மார்க்கம் உண்டு. இல்ல எனக்கு வந்து இந்த ஜட உலகத்துல இருந்து முக்தி வேணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோம்னா அதற்கும் மார்க்கம் உண்டு. அந்த மார்க்கம் தான் வந்து பகவத்கீதை, பாகவதம்லாம். சரிங்களா, பகவத்கீதை பாகவதம்லாம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு வந்து என்ன வேதத்துல நம்ம எதை செலக்ட் பண்ணிருக்கோம்னு அர்த்தம், நம்ம வந்து ரினௌன்சியேஷன், இந்த ஜட உலகத்துல இருந்து பற்றற்று இருந்து நம்ம பக்தி பண்ணி பகவானுடைய மார்க்கத்தை நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். அப்ப அதுவும் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நாகபத்தினி ஸ்பிரேயர்ஸ்ல இருந்து. அதுக்கப்புறம் 45th ஸ்லோகம், இதுவும் நம்ம போன வாரம் பார்த்தோம். அதாவது வந்துட்டு ஆஃபர் ஒபிசன்ஸ் டு லார்ட் கிருஷ்ணா, அதாவது பகவானுக்கு, பலராமருக்கு, அதுக்கப்புறம் பிரத்யும்னா, அனிருத்தா, இவங்க எல்லாருக்குமே அவங்க வந்துட்டு
ஆஃபர் பண்றாங்க. அதுக்கப்புறம் எல்லா டிவோட்டிஸ்க்கும் ஆஃபர் பண்றாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 46ல நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். புக் வந்துட்டு யார்கிட்ட இருக்கோ வாசிச்சு கொடுங்க. ஜெய மகாலட்சுமி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. 46ல இருந்து 50 வரைக்கும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 46. நம குண பிரதீபாய குணாத்ம சாதனாய ச குண விருத்தி உபவக்ஷ்யாய குணத்ரஷ்டே ஸ்வ சம்பிதே. மொழிபெயர்ப்பு. பல்வேறு வகையான பௌதீக மற்றும் ஆன்மீக குணங்களை வெளிப்படுத்தும் ஓ பகவானே, உமக்கு எமது வந்தனங்கள். நீர் உம்மை பௌதீக குணங்களினுள் மறைத்துக் கொள்கின்றீர். இருந்தாலும் அதே குணங்களின் செயல்பாடானது இறுதியில் உமது இருப்பினை அறிவிக்கின்றது. அத்தகு குணங்களுக்கு அப்பால் ஒரு சாட்சியாக நீர் நிற்கின்றீர். மேலும் நீர் உமது பக்தர்களால் மட்டுமே முற்றிலும் அறியக்கூடியவராக இருக்கிறீர். பதம் 47. அவ்யாக்கிருத விகாராய சர்வ வியாக்கிருத சித்தையே ரிஷிகேச நமஸ்தேஸ்து முனையே மௌன சீவினே. மொழிபெயர்ப்பு. ஓ புலன்களின் நாயகரான பகவான் ரிஷிகேசரே, கற்பனை கெட்டாத பெருமைகளை உடைய லீலைகள் செய்யும் நீர் எமது வந்தனங்களை உமக்கு அர்ப்பணிக்க விடுவீராக. உமது இருப்பானது பௌதீக பொருட்கள் அனைத்தையும் படைத்து வெளிப்படுத்துவதற்கு ஒருவர் தேவை என்பதிலிருந்து உணரப்படுகிறது. உமது பக்தர்கள் உம்மை இவ்வழியே அறிந்து கொண்ட போதிலும் பக்தி அற்றோரிடம் நீர் மௌனமாகவும் சுய திருப்தியில் ஆழ்ந்தவராகவும் இருக்கின்றீர். பதம் 48. பராபர கதி ஞாய சர்வாத் யக்ஷாய தே நமக அவிஸ்வாய ச விஸ்வாய தத்ரஷ்டேஸ்ய ச ஹேதவே. மொழிபெயர்ப்பு. உயர்ந்த தாழ்ந்த பொருட்கள் அனைத்தின் இலக்குகளையும் நன்கறிபவரும் எல்லாவற்றையும் நெறிப்படுத்துவருமான உமக்கு எமது வந்தனங்கள் உரித்தாகுக. பிரபஞ்ச படைப்பிலிருந்து நீர் வேறானவர் ஆவீர். இருந்தும் நீரே பௌதிக படைப்பின் மாயை எதில் வளர்ச்சி பெறுகிறதோ அதன் அடிப்படையாகவும் அம்மாயையை பார்ப்பவராகவும் இருக்கின்றீர். உண்மையில் இவ்வுலகின் மூல காரணர் நீரே ஆவீர். பதம் 49. त्वं हि हर्ष जन्म स्थिति संयमान विभो गुणैर अणिगो कृत काल शक्ति दृक् तत्तत् स्वभावान् प्रतिबोधयन् सदः சமீக்ஷயா மோக விகார ஈசே. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லாம் வல்ல பகவானே, பௌதிக செயலில் நீர் ஈடுபடுவதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை என்ற போதிலும் இப்பிரபஞ்சத்தின் படைத்தல் காத்தல் அழித்தலை செய்ததற்காக நீர் உமது நித்திய கால சக்தியின் மூலம் செயல்படுகின்றீர். இதனை நீர் படைப்பிற்கு முன்பு தொழில் கொண்டிருந்த இயற்கை குணங்களின் வேறுபாடுடைய செயல்களை விழித்தெழச் செய்வதன் மூலம் செய்கின்றீர். உமது பார்வையினால் நீர் மிகவும் சரியாக இப்பிரபஞ்சத்தின் அனைத்து செயல்களையும் விளையாட்டாக நிறைவேற்றுகின்றீர். பதம் 50. தசைவ தேமுஸ்தனம திரிலோக்யாம் சாந்தா அசாந்தா முடயோனயக சாந்தா பிரியாஸ்தேகி அதுனா விதும் சதாம் ஸ்தாஸ்து சதே தர்ம பரீப்சயே ஹதக. மொழிபெயர்ப்பு. ஆகையினால் இம்மூவுலகங்களிலும் உள்ள பௌதீக உடல்கள் அனைத்துக்கும் சத்துவகுணத்தில் சாந்தமாக இருப்பவை, ரஜோகுலத்தில் கிளர்ச்சியுடன் இருப்பவை, தமோ குணத்தில் அறிவின்றி இருப்பவை உமது படைப்புகளே ஆகும். இருந்த போதிலும் சத்துவகுணத்தில் சாந்தமுடைய உடல்களை பெற்றிருக்கும் ஆத்மாக்கள் குறிப்பாக உமக்கு மிகவும் பிரியமானவர்கள் ஆவர். அவர்களை காப்பதற்கும் அவர்களது சமய தர்மங்களை காப்பதற்குமாகவே நீர் இப்போது இப்பூமியில் அவதரித்திருக்கிறீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சார் இப்ப நம்ம 46 ஸ்லோகம்ல நம்ம பார்க்க போறோம். அதுல இந்த ஸ்லோகத்துல நாகபத்தினிஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இங்க வந்து அவங்க அவங்களோட ஒபேசன்ஸை பகவானுக்கு அவங்க தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹூ மேனிஃபெஸ்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ். எல்லா குவாலிட்டிஸுமே இல்லைங்களா, ஆன்மீக விஷயங்களா இருந்தாலும் சரி, ஜட விஷயங்களா இருந்தாலும் சரி, அது எல்லாமே யாரால உருவாக்கப்பட்டது அப்படின்னா பகவானால இல்லைங்களா. ஆனா யூ டிஸ்கியூஸ் யுவர் செல்ஃப் வித் த மெட்டீரியல் குவாலிட்டிஸ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா, ஒரு நிமிஷம். Krishna. Thank you. You discuss yourself with the material qualities, and yet the functioning of those same material qualities ultimately reveals your existence அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, அதாவது என்னன்னா, இப்போ வந்துட்டு இந்த ஜட விஷயங்கள் அப்படின்றது ஆன்மீக விஷயங்கள் குவாலிட்டிஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அதாவது இங்க மெட்டீரியல் விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே நிரந்தரமற்றதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மாறுபாட்டுக்கு உட்பட்டது அப்படின்றத பார்க்குறோம். இங்க நம்மளுக்கு கஷ்டங்கள் உள்ளதுன்னு பார்க்குறோம். இங்க உள்ள ஆசைகள், இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு
லஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது வந்து என்னன்னா ஒரு தூய்மையானதா இருக்காது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க வந்து எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்காது. நமக்கு வந்துட்டு எப்பயுமே நித்தியமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அங்க உள்ளது உண்மையான தூய்மையான அன்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ். யூ டிஸ்கியூஸ் யுவர்செல்ஃப் வித் த மெட்டீரியல் குவாலிட்டிஸ் and yet the functioning of those same material qualities ultimately reveals your existence அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? பகவான் அதாவது இந்த இடத்துல என்னன்னா அவதாரம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? அந்த சமயத்துல நம்ம கூட இந்த ஸ்லோகம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? நம்மள மாதிரியே தான் இருப்பாங்க. ஆனா வந்துட்டு இன்டெலிஜென்ஸ்ல கம்மியா உள்ளவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்கள சாதாரண ஒரு மனிதனா வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா? ஆனா வந்து அந்த மாதிரி இல்லாம பகவான் எப்படி இருக்காங்க அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸ்ல தான் இந்த அவதாரங்கள் எடுத்தாலுமே அவங்க அவங்களோட சொரூபத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? யூ ஸ்டாண்ட் அப்பார்ட் ஃப்ரம் த மெட்டீரியல் குவாலிட்டிஸ் ஆஸ் எ விட்னஸ். பார்வையாளரை தான் பகவான் இருக்காங்க. அண்ட் கேன் பி ஃபுல்லி நோன் ஒன்லி பை யுவர் டிவோட்டீஸ். அப்போ யாரால வந்து இதை நல்லபடியா உணர முடியும்? பகவான் இங்க அவதாரங்கள்லாம் எடுக்கும் போதும் அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ்ல தான் இருக்காங்களே தவிர இந்த ஜட சம்பந்தப்பட்ட குவாலிட்டிஸோட அவங்க இல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு புரிதல் வந்து யாருக்கு மட்டுமே ஏற்படும் அப்படின்னா அவங்களோட தூய பக்தர்களுக்கு மட்டுமே அவங்களால உணர முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே பகவான் வந்து அவங்களோட இந்த ஆன்மீக நிலைப்பாட்டிலே அதாவது தெய்வமான நிலைப்பாட்டிலே தான் இருக்காங்க அப்படின்றது இங்க வந்து நாகபத்தினியே சொல்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓ லார்ட் ரிஷிகேஷா, அதாவது வந்து புலன்களின் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ், ப்ளீஸ் லெட் அஸ் ஆஃபர் அவர் obeisance unto you. வணக்கங்களை தெரிவிக்கிறாங்க. whose pastimes are inconceivably glorious. யாரோடது? பகவானோடது இல்லைங்களா? அவங்களோட லீலைகள், அவங்களோட இந்த பாஸ்டைம்ஸ் எல்லாமே வந்து நம்மளால முழுமையா அதோட தாத்பரியத்தெல்லாம் நல்லபடியா புரிஞ்சுக்க முடியுமானா கிடையாது. சரிங்களா? இன்கன்சீவபிள் அப்படின்னா நம்மளால முழுமையா அதோட உண்மையான நிலைப்பாட்டுல நம்மளால அதை கிரகிச்சுக்க முடியுமானா கண்டிப்பா அது வந்து சிரமமானது. ஆனா அதெல்லாம் எவ்வளவு எப்படிப்பட்டனா ரொம்ப குளோரியஸானது, ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்க வந்துட்டு சொல்றாங்க. யுவர் எக்ஸிஸ்டன்ஸ் கேன் பி inferred from the necessity of a creator and revealer of all cosmic manifestation அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். But although your devotees can understand you in this way, to the non-devotees you remain silent. பகவான் வந்து யாருக்கெல்லாம் வந்து அவங்கள வந்து நல்லபடியா வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட அந்த அதாவது ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ஸ்லோகத்துல கூட அந்த சக்திகள் அதெல்லாம் வந்து நம்மளது மாதிரி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு ஆத்மா மாதிரி பகவான் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து யாருக்கெல்லாம் பகவான் வந்து குறிப்பிடுவாங்க காட்டுவாங்கன்னா டிவோட்டிஸ் தான். நான் டிவோட்டிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்க எந்த ஒரு புரிதலையும் கொடுக்காம இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் 48 ஸ்லோகம்ல obeisance unto you who know the destination of all living things. ஆல் திங்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சுப்பீரியர் அண்ட் இன்ஃபீரியர், அது வந்து உயர்ந்ததோ தாழ்ந்ததோ ஆனா எல்லாமே யார்கிட்டதான் கடைசியில் நம்ம வந்துட்டு அடைக்கலம் எடுக்க போறோம்? பகவான்கிட்ட தான் இல்லைங்களா? who know the destination of all things and superior and inferior. அதே மாதிரி எல்லாரும் டெஸ்டினேஷனும் வந்து பகவானுக்கு நல்லபடியா தெரியும். and who are the presiding regulator of all that we. நம்ம இங்க பார்க்கிறோம். you are distinct from the universal creation. இந்த ஜட உலகம் உருவாகி இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து பகவான் வந்து அப்பாற்பட்டு இருக்காங்க அப்படின்றது சொல்றாங்க. and yet you are the basis upon which the illusion of material creation. ஆனா இதோட ஆதாரமா யார் இருக்காங்க? பேசிக்கா யார் இருக்காங்க அப்படின்னா பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் விட்னஸ் ஆஃப் திஸ் இல்யூஷன்றது அறியாமை, மாயை அப்படின்னு சொல்றீங்களா? அதான் இருப்பதை இல்லாததை காட்டுவது, இல்லாதது இருப்பதாய் காட்டுவது, அதுதான் மாயை நம்ம பாக்குறோம். அந்த வகையில இந்த மாதிரி ஒரு அறியாமை அது வந்துட்டு அதோட விட்னஸா யார் இருக்காங்க, மேற்பார்வையாளரா யார் இருக்காங்க அப்படின்னா பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யூ ஆர் த ரூட் காஸ் ஆஃப் த என்டையர் வேர்ல்டு. எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிறது பகவான் அப்படின்னு நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் 49th ஸ்லோகத்துல although you have no reason to become involved in material activities. பகவானுக்கு அவதாரம் எடுக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது இல்லைங்களா? still you act through your eternal potency of time to arrange for the creation, maintenance and distractions of this universe. ஆனா பகவான் என்ன பண்றாங்க? அந்த காலத்துக்கு ஏத்த நேரத்துல என்ன பண்றாங்க? அவங்க கிரியேஷன் பண்ணாங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணாங்க, அப்புறம் டிஸ்ட்ராக்ட் பண்ணாங்க இந்த யூனிவர்ஸ் இல்லைங்களா? ஒரு கால அளவுல இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பிரம்மோட ஆயுள் காலம் அளவுல எல்லாமே நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அப்பப்போ ஃப்ரீக்வெண்டா
நடந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்துட்டு பகவானுக்கு கொடுக்கணும் செய்யணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? கட்டாயம் இருக்குன்னா இல்ல. நோ ரீசன் டு பிகம் இன்வால்வ் இன் மெட்டீரியல் ஆக்டிவிட்டி. இந்த மாதிரி உலகங்கள்லாம் உருவாக்கணும், அதை வந்து மெயின்டைன் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை வந்து அழிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்ல. அதனால பகவான் வந்து இதுல வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்கணும். சரிங்களா? ஸ்டில் யூ ஆக்ட் த்ரூ. எதற்காக பகவான் இது எல்லாத்தையும் செய்யறாங்க அப்படின்னா நம்மள எல்லாம் அவங்களோட லோக்கத்துக்கு அழைச்சிக்கிறதுக்காக, இல்லைங்களா? இல்லைன்னா நம்மளுக்கு மார்க்கம் தெரியாது, இந்த கஷ்டங்களையும் நம்ம உழண்டுகிட்டே இருப்போம். அதனால நம்மளே எல்லாம் கொண்டு வர்றதுக்காக, திருப்பி பகவானோட லோகத்துக்கு பக்தியை உணர்த்துறதுக்காக பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. பகவானோட அவதாரத்திற்கு காரணமே இந்த கண்டிஷன்டு சோல், ஃபாலன் சோல் நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லைங்களா, இந்த ஜட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளுக்குலாம் வந்து நல்வழி காட்டுறதுக்காக அப்படின்றதாங்க தாத்பரியம். You do this by awakening the distinct function of each of the mode of nature which before the creation lie dormant. Simply by your glance you perfectly execute all these activities of cosmic control in a sporting mode. அதாவது விளையாட்டா, சரிங்களா? இந்த உலகத்துல பகவான் வந்து கிரியேட் பண்ணி மெயின்டைன் பண்ணி அனிகுலேட் பண்றதுல வந்து ஒரு விளையாட்டா பகவான் வந்து பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ஜட உலக சம்பந்தத்தோட அதாவது இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு நம்மள என்ன பண்றோம், சில கர்மங்கள்ல நம்ம சம்பாரிச்சு வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் எப்படி இருக்கும்னா கிரியேஷனுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா டார்மெண்டா இருக்கும், உறங்கும் நிலைன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? எந்த ஆக்டிவிட்டிஸும் இல்லாம கிரியேஷனுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், அதெல்லாம் அப்படியே டார்மெண்ட் ஸ்டேட்ல இருக்கும். அதே வந்துட்டு பகவான் ஒரு பார்வை, அவங்களோட பார்வை பட்டதும் என்ன ஆகுது, திரும்பி இந்த விஷயங்கள்லாம் பிரதானான்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து மறுபடியும் என்ன ஆகுது, ஆக்டிவிட்டிஸ் வந்து செய்யறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. மறுபடியும் வந்துட்டு அந்த உலகங்கள்லாம் கிரியேஷன் ஆனதுக்கு அப்புறம் அங்க நிறைய செயல்கள் நம்ம மறுபடியும் அந்த கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி செயல்கள் பிறவி கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம செயல்கள் பண்ணுவோம், அதுல மறுபடியும் நம்மளுக்கு கர்மங்கள் கிடைக்கும். இப்படி என்ன ஆகுது, அது தன்னோட இயல்புல போயிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப எல்லாமே யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு, பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு. இதெல்லாமே பகவான் என்ன பண்றாங்க, ஒரு விளையாட்டா, சரிங்களா, அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். அதாவது ஸ்போர்ட்டிங் மோட் அப்படின்றது இதுதான். யூ பெர்ஃபெக்ட்லி எக்ஸிக்யூட் ஆல் தீஸ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது இந்த கிரியேஷன் பண்றது, மெயின்டைன் பண்றது, அப்புறம் அனிகுலேஷன் பண்றது, இதெல்லாமே வந்துட்டு அத காஸ்மிக் கண்ட்ரோல் எல்லாமே பகவானால செய்யப்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். therefore all material bodies throughout the three worlds, those that are peaceful in the mode of goodness, யாரெல்லாம் குட்னஸ்ல இருக்காங்களோ அவங்களும் எப்படி இருப்பாங்க, அமைதியான மனநிலையில இருப்பாங்க இல்லைங்களா? ரொம்ப ஆன்சைட்டி அவங்க கிட்ட இருக்காது. ஏன்னா எல்லாத்துலயும் அவங்க என்ன பண்ணுவாங்க, சாஸ்திரப்படி அவங்களோட தர்மத்தின்படி அவங்களோட வாழ்க்கை இருக்கும், அதனால அமைதி இருக்கும். those that are agitated mode of passion, ஆசையில பிணைக்கப்பட்டவங்க எப்பயும் எப்படி இருப்பாங்கன்னா ஆன்சைட்டி, அஜிடேட்டட், எப்பயும் ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு இந்த விஷயங்கள்லாம் அவங்ககிட்ட அதை ஆசையில் அடையணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதனால அவங்க எப்பயுமே ஒரு அஜிடேட்டட் மோட்ல இருப்பாங்க, அமைதியான நிலையில அவங்க இருக்க மாட்டாங்க. அண்ட் தோஸ் தட் ஆர் ஃபூலிஷ், அதே இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்க அறியாமையோட அடையாளமா இருப்பாங்கன்றத பாக்குறோம். ஆல் ஆர் யுவர் கிரியேஷன்ஸ் அப்படின்ற பாக்குறோம். அப்ப குணங்களுக்கு ஏற்ப ஆத்மாக்கள் எப்படி இருக்காங்க, அமைதியோட இருக்கிறவங்க இருக்காங்க, சிலவங்க வந்துட்டு ரொம்ப அமைதியற்று இருக்காங்க, சிலவங்க அறியாமையில இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். இதெல்லாம் பகவானோட கிரியேஷன்ஸ். ஸ்டில் தோஸ் லிவிங் என்டிட்டிஸ் whose bodies are in the mode of goodness are especially dear to you. ஆனா இந்த மூணு குணத்துல யார் வந்து பகவானுக்கு ரொம்ப விருப்பமானவங்க அப்படின்னு பார்த்தோம்னா குட்னஸ்ல உள்ளவங்க அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா குட்னஸ்ல நம்ம வந்தோம்னாலே நம்ம அடுத்து நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால பகவானோட பக்தியில நம்ம ஈடுபடுத்திக்க முடியும், பியூர் குட்னஸ்க்கு நம்மளால போக முடியும். ஃபர்ஸ்ட் குட்னஸ் மோடுக்கு நம்ம வரணும் இல்லைங்களா? அப்ப அவங்கதான் வந்து டியர், பகவானுக்கு பிடிச்சவங்க இருக்காங்க. அண்ட் இட் இஸ் டு மெயின்டைன் தெம் அண்ட் ப்ரொடெக்ட் தேர் ரிலிஜியஸ் பிரின்சிபல்ஸ் தட் யூ ஆர் நவ் பிரசன்ட் ஆன் த எர்த் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த நிலையிலேருந்து, சரிங்களா, குட்னஸ்ல உள்ளவங்க தான் ரொம்ப டியர். ஏன்னா வந்துட்டு பாரதத்துல ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, எதற்காக வந்து கிருஷ்ணர் வந்து தேவகி அம்மாவுக்கும் வசுதேவருக்கும் பிறந்தாங்க, மகனா பிறந்தாங்க, ஐ மீன் அவதாரம் எடுத்தாங்க அப்படின்னு வந்து சேஜஸ் கேட்டிருப்பாங்க. 6 கொஸ்டின்ல இது ஒரு கொஸ்டின். அதுக்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பியூர் குட்னஸ்ல உள்ள ஆத்மாக்களை தன்னோட பாஸ்ட் டைம்ஸ் மூலியமா அட்ராக்ட் பண்ணி, சரிங்களா, குட்னஸ்ல உள்ளவங்கள, சத்துவகுணத்துல உள்ளவங்கள பகவானோட பாஸ்ட் டைம்ஸ், அவங்களோட லீலைகள் அதெல்லாம் வந்து அதால ஈர்க்கப்பட்டு, சரிங்களா, பக்தியில அவங்கள கொண்டு வர வச்சு திருப்பி அவங்கள பகவான் லோகத்துக்கு எடுத்துக்கிறதுக்காக பகவான் என்ன பண்ணிருக்காங்க, தேவகி அம்மா
அப்புறம் வசுதேவருக்கு மகனா அவதாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அதோட அர்த்தம். அந்த வகையில குட்னஸ்ல உள்ளவங்களை பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி and is to maintain them and protect the religious principle that you are now present on the earth. அதே மாதிரி இந்த மாதிரி குட்னஸ்ல உள்ளவங்களை தன் பக்கம் எடுத்துக்கிறதுக்காகவும் அதுக்கப்புறம் அவங்கள பாதுகாக்கிறதுக்காகவும், ஏன்னா வந்துட்டு இதுவும் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, பகவத்கீதையில ஸ்லோகம் எதற்காக பகவானோட அவதாரம்னா சாதுக்களை பாதுகாக்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில இப்பயும் பகவான் வந்து வந்திருக்காங்க அப்படின்றத நாகபத்தினி சொல்றாங்க. At least once the master should tolerate the offense committed by his child or subject. எப்பயுமே அதாவது உயர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அதாவது ஒரு பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, தன்னோட குழந்தைங்க செய்யற தவறுகளை என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஓ சுப்ரீம் பீஸ்ஃபுல் சோல், யூ ஷுட் தேர்ஃபோர் ஃபர்கிவ் அவர் ஃபூலிஷ் ஹஸ்பண்ட். இப்ப வந்து எங்களோட கணவரை வந்து நீங்க வந்து மன்னிக்கணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க சரிங்களா. ஏன்னா வந்து ஒரு அப்பா அம்மா தன்னோட குழந்தைய மன்னிப்பாங்க இல்லைங்களா, சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருந்தாலும் அவங்க மன்னிப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து மன்னிக்கணும் காளியாவ அப்படின்றத சொல்றாங்க. ஹூ டிட் நாட் அண்டர்ஸ்டாண்ட் ஹூ யூ ஆர், பகவானன் அவங்களால புரிஞ்சுக்க முடியாம இருந்துட்டாங்க அப்படின்னு நீங்க வந்து சொல்றாங்க. ஓ சுப்ரீம் லார்ட், ப்ளீஸ் பி மெர்சிஃபுல், கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. இட் இஸ் ப்ராப்பர் ஃபார் த செயின்ட்லி டு ஃபீல் கம்பேஷன் ஃபார் உமன் லைக் அஸ். எப்பயுமே வந்துட்டு பெண்கள் பிரேயர் சொல்றாங்க இல்ல, ஏன்னா பெண்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவங்க இல்லைங்களா. இதுல நம்ம வேதத்தின் முறைப்படி பெண்கள் வந்து பாதுகாப்போட இருக்க வேண்டியவங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அதனால இப்ப இவங்க எல்லாம் பிரேயர் சொல்றாங்க இல்லைங்களா. அதனால என்ன சொல்றாங்கன்னா, this serpent is about to give up his life, please give us back our husband who is our life and soul. இப்போ இந்த காளி எப்படி இருக்காங்க, அவங்கள வந்து பகவான் வந்து இன்னும் கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா அவங்க உயிர் விட்டுருவாங்க இல்லைங்களா. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, வந்துட்டு இல்ல எங்களுக்கு வந்து அவங்கதான் லைஃப் அண்ட் சோல், அதனால நீங்க எங்ககிட்ட அவங்கள திருப்பி கொடுத்துருங்க அப்படின்றத சொல்றாங்க. அது இங்க வந்து எங்ககிட்ட கருணை காட்டுங்க அப்படின்றது சொல்றாங்க. ரொம்ப கம்பேஷனோட உள்ளவங்க நீங்க, அதுவும் வந்துட்டு உமன்ஸ் கிட்ட அப்படின்றத சொல்றாங்க சரிங்களா. அதாவது இன்னசென்ட் அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல வரும் சரிங்களா. நவ் ப்ளீஸ், ஹெல்ப்லெஸ்ஸா உள்ளவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நவ் ப்ளீஸ் டெல் அஸ் யுவர் மேட் சர்வன்ட் வாட் வி ஷுட் டூ. இப்போ நீங்க எங்களுக்கு ஆர்டர் பண்ணுங்க, நாங்க இனிமே என்ன பண்ணணும் அடுத்து அப்படின்றது. certainly anyone who faithfully execute your order is automatically free from all fears. பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே சரிங்களா, பகவத்கீதை பாகத்தை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணோம்னாலே நமக்கு என்ன இருக்காது வாழ்க்கையில் அப்படின்னா, ஃபியர்ன்றது இருக்காது, பயம்ன்றது இருக்காது அப்படின்றது இங்க நாகபத்தினி சொல்றாங்க சரிங்களா. இது வரைக்கும் நம்ம நாகபத்தினி பிரேயர்ஸ் நம்ம பார்த்தோம். ரொம்ப நிறைய ஆழமான கருத்துக்களோட, அதுவும் யாரு சொல்லியிருக்கிறது எல்லாம் நாகங்கள் இல்லைங்களா, நாகபத்தினி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நல்லபடியா பார்த்தோம். சுகதேவ் கோஸ்வாமி, சாரி நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. யாரும் ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா, வேற யாரும் புக் வச்சிருக்கீங்களா? மாதாஜி, பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசி கொடுக்குறோமா? 51ல இருந்து 55 வரைக்கும் பிரபுஜி. சாரி நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மூடஸ்ய இவாம் அஜானதா. குறைந்தபட்சம் ஒரு தடவை ஒரு ஆசிரியன் தனது குழந்தை அல்லாத மாணவனின் குற்றத்தை பொறுத்து கொள்ளல் வேண்டும். ஆதலினால் ஓ பரமசாந்த ஆத்மாவே, நீர் யார் என்பதை அறிந்து கொள்ளாத எமது மூட கணவனை நீர் மன்னித்தருள வேண்டும். பதம் 52. அனுகிருஷ்ணீஸ்வ பகவான் பிராணம் தியஜதி பன்னகா ஸ்ரீநாம சாது சோர்ச்சானாம் பதி பிராண பிரியதாம். ஓ பரமபுருஷ பகவானே, அருள் புரிவீராக. எம்மை போன்ற பெண்களிடம் இறுக்கம் காட்டுவது மகான்களுக்கே உரியதாகும். நாகமான இக்காளிங்கனை தனது உயிரை இழப்பதற்கு இருந்தான். எமது உயிர் மற்றும் ஆத்மாவாக விளங்கும் எமது கணவனை எம்மிடம் திருப்பி அளிப்பீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விதேஹி தே கிருங்கீனாம் அனுஷ்டேயம் தவாஜ்னயா யச்
சரத் யானு திஷ்டனை வை முச்சதே சர்வதோ பயார். உமது பெண்களாகிய நாங்கள் என்ன செய்தல் வேண்டும் என்பதை எமக்கு உரைப்பீராக. உமது ஆணையை எவன் நம்பிக்கையுடன் நிறைவேற்றுகின்றானோ அவன் தனது அனைத்து அம்சங்களிலிருந்தும் தானே விடுதலை பெறுகிறான். பதம் 54. இத்தம் ச நாக பத்னிபிர் ஸ்ரீ சுக உவாச. இத்தம் ச நாக பத்னிபிர் பகவான் சமபிருஷ்டதः மூர்ச்சிதம் பக்ன விரசம் விசர்ஜாங்கிரி குட்டனைக. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இவ்வாறு நாகப்பத்தினியரால் போற்றப்பட்டவுடன் முழுமுதற் கடவுள் தமது திருவடி தாமரைகளால் மிதித்ததினால் நொறுங்கி போன தலையுடன் உணர்வின்றி விழுந்திருந்த காளிகனை விடுவித்தார். 55 பதம். பிரதிலப் கேந்திரிய பிராணா காளிய சங்கைர் ஹரீம் கிருச்சார் சமுச்சாசான் வசந்தீன கிருஷ்ணத் பிரகாக கிருதாஞ்சலியா. காளிங்கன் மெதுவாக தன் உயிர் சக்தியையும் புலன்களின் செயல்களையும் திரும்ப பெற்றான். பிறகு மிக்க சிரமத்துடன் வேதனையுடனும் பெருமூச்சு விட்டபடியே இறங்கத்தக்க அக்காளிங்கன் முழுமுதற் கடவுளுடன் மிகுந்த பணிவுடன் இருந்தான். வயம் கலா காளிய சுவாசா வயம் கலா சகோத்பத்யா தாமச தீர்க்க மன்யவா ஸ்வபாவோ துஸ்தயஜோ நாத லோகானானம் யத் அசத் கிரக. காளிங்கன் கூறினான், பாம்பாக பிறந்த காரணத்தினால் நாங்கள் துவேஷமும் அறியாமையும் உடையவர்களாகி எப்போதும் சீற்றமிக்கவர்களாக இருக்கின்றோம். போற்றுதலுக்குரிய பகவானே, மக்களுக்கு தமது இயல்பினை விட்டுவிடுதல் என்பது மிகவும் கடினமான ஒன்றாகும். இந்த இயல்பினையாலேயே அவர்கள் பொய் பொருளுடன் தம்மை அடையாளம் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வரைக்கும் வாசிச்சிருங்களா? வாசிக்கிறோம். அது சிஸ்டம் இதம் விஸ்வம் தாதர் குண விசர்ஜனம் நானா சவபாவ வீர்ஜவுஜே யோனி பீஜ சாய்கிருதி. மொழிபெயர்ப்பு. ஓ பரம கர்த்தாவே, ஜட இயற்கையின் பல்வகை வேறுபட்ட ஏற்பாடின் மூலம் செய்யப்பட்ட இப்பிரபஞ்சனை நீரே படைக்கின்றீர். இப்படைப்பின் போது நீர் பல்வேறு மனிதர்களையும் உயிர்களையும் புலன் உணர்வுகளையும் உடல் வலிமையினையும் பல்வேறு மனித இயல்புகள் மற்றும் வடிவங்களுடைய தாய் தந்தையரையும் தோற்றுவிக்கின்றீர். பதம் 58. வயம் சா தத்ர பகவன் சர்பாஜாதி உரு மன்யவஹா கதம் தியாஜாமஸ்தவன் மாயாம் துஸ்தயாம் மோகிதா ஸ்வயம். ஓ முழுமுதற் கடவுளே, உமது பௌதீக படைப்பில் உள்ள அனைத்து உயிர்களிலும் சர்ப்பங்களாகிய நாங்கள் இயற்கையிலேயே எப்போதும் சினமும் சிற்றமும் மிக்கவர்களாக இருக்கின்றோம். இவ்வாறு துறப்பதற்குரிய உமது மாயா சக்தியால் குழப்பப்படுவதால் எவ்வாறு எங்களால் எமது சுயத்தினை விட்டுவிட முயலும்? 59 பதம். பவான் ஹி காரணம் தத்த சர்வ ஜியோ ஜகத் ஈஸ்வரா அனுக்கிரகம் நிகிரகம் வா மன்யசே தத் விதேகினாக. போற்றற்குரிய பகவானே, நீர் இப்பிரபஞ்சத்தின் தலைவராவீர். நீரே மாயிலிருந்து விடுதலை பெறுவதற்கு உண்மையான காரணர் ஆவீர். கருணையாயினும் அல்லது தண்டனையாயினும் நீர் எதனை எமக்கு அளிக்க வேண்டும் என்று விரும்புகின்றீரோ அதனை அளிப்பீராக. பதம் 60. இது ஆகர்ணிய வச பிரக பகவான் காரிய மானுஷ்ய நாத்ர இருதயம் துவய சர்ப சமுத்திரம் யாஹிமா சிரம் சவ ஞாதி அவத்ய தாரட்சோ கே நிருவிர் புஜ்யதே நாதி. மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், காளிங்கனின் வார்த்தைகளை கேட்டு மனிதனை போல நடிக்கும் முழுமுதற் கடவுள் கூறினார், ஓ நாகமே, இனிமேல் நீ இங்கே இருக்கக்கூடாது. நீ உனது பத்தினியர், குழந்தைகள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கூட்டத்துடன் உடனே
சமுத்திரத்திற்கு செல்வாயாக. இந்த யமுனை நதி பசுக்கள் மற்றும் மனிதர்களுக்கும் பயன்படட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம். ரொம்ப அழகா சொல்றாரு. மனுஷனால கூட சொல்ல முடியாது. காலியா பிரேயர்ஸ். ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா பிரபுஜி. காலியா பிரேயர்ஸ் வந்து அப்படியே எனக்கும் சேர்த்து ஒரு பிரேயர்ஸ் அவங்க மூலியமா நானும் வேண்டிக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இப்போ வந்துட்டு இங்க வந்து நம்ம சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாங்க thus praised. எப்படி வந்துட்டு இங்க வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அது வந்துட்டு கம்பேஷன், அந்த அதாவது தன்னால பாதுகாக்க முடியாத ஒரு நிலை இருக்கும் இல்லைங்களா, அது ரொம்ப சாதுக்கள்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு சேஃப்டி இல்லாத ஒரு நிலை அப்படின்ற மாதிரிலாம் அந்த மாதிரி உள்ள ஜீவன்களுக்கு பகவான் தான் ஆதாரம் இல்லைங்களா. அந்த வகையில் அவங்க வந்துட்டு சொல்றாங்க, என்னோட ஹஸ்பண்டை வந்துட்டு ஒன்றும் பண்ணிடாம எங்ககிட்ட கொடுத்துருங்க, அவங்க தான் எங்களுக்கு லைஃப் அண்ட் சோல் அப்படின்றதும் கேட்டுக்கிறாங்க. சரிங்களா. அந்த வகையில நம்ம வந்து பார்த்தோம், இந்த மாதிரி யாரெல்லாம் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நல்லபடியா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு பயம்ன்றதே இருக்காதுன்றதை சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க ப்ரேயர்ஸ் பண்ணி பகவான்கிட்ட ப்ரேயர்ஸ் எல்லாம் சொல்லியாச்சு. சரிங்களா. இப்ப சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாங்க thus praised by the நாகபத்தினிஸ். இப்ப பகவானுக்கு எப்படி ஆயிருக்கும், அவங்க கண்டிப்பா என்ன பண்ணிருப்பாங்க, கருணையோட, ஏன்னா மர்சிஃபுல்லா எங்களுக்கு வந்து அனுகிரகம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா நாகபத்னிஸ். அந்த வகையில அவங்க வந்துட்டு இப்ப வந்துட்டு என்ன பண்றாங்க, காளியாவை விடுவிக்கிறாங்க. அவங்களும் எப்படி இருக்காங்க, ரொம்ப வந்துட்டு தாங்க முடியல அவங்களுக்கு அந்த கஷ்டம் இல்லைங்களா, காளியாவுக்கு தன்னோட பலம்லாம் இழந்திருக்காங்க. அப்ப அவங்கள வந்து பகவான் வந்து விடுவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் காளியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, அந்த உணர்வு வருது. சரிங்களா. நல்லா அந்த பிரீத் பண்றாங்க, ரொம்ப வலியோடையும் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஹம்பிளா வந்து ரொம்ப சப்மிசிவா பகவான்கிட்ட ப்ரேயர் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப அவங்களுக்கு அந்த டீமன் குவாலிட்டி எதுவும் இல்லை. சரிங்களா. அசுர இயல்பு எதுவும் இல்லாம பகவான்கிட்ட அவங்க ப்ரேயர்ஸ் பண்றாங்கன்றத பாக்குறோம். அப்படியே எனக்கும் சேர்த்து இந்த ப்ரேயர்ஸ் நான் சொல்லிக்கிறேன். அவர் வெரி பர்த் as a snake has made us envious, ignorant and constantly angry அப்படின்றீங்க வந்து அவங்க சொல்றாங்க. சரிங்களா. எப்பயும் பொறாமை, அப்புறம் அறியாமை, அப்புறம் வந்து கோபம், இந்த மாதிரி அனர்த்தங்கள்லாம் என்ன ஆயிடுது, நிறைஞ்சு இருக்குது இல்லைங்களா. அது இப்ப பாம்புனால எப்பயுமே சிரிக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா, கோபப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் வந்து இவங்க காலியா சொல்றாங்க. இது வந்து இயல்பாவே, இதுதான் வந்து ஒரு நாகத்தோட இயல்பாவே இருக்கு. ஓ மை லார்ட், இட் இஸ் சோ டிஃபிகல்ட் ஃபார் பீப்புள் டு கிவ் அப் தேர் கண்டிஷன் நேச்சர். இதுதான் அவங்களோட அந்த நேச்சரே இல்லைங்களா. அப்படின்னும் போது இதை வந்து கிவ் அப் பண்ணணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி விட்டு கொடுக்க முடியாம அந்த நேச்சர்லயே இருக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா, அன்ரியல்லாம் ரியலா தெரியுது அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க. which they identify with that which is unreal அப்படின்னு நம்ம வந்து இங்க வந்து பாக்குறோம். சரிங்களா. அந்த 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 கண்டிஷன் நேச்சர்லயே இருக்கனால அவங்க வந்து அந்த அந்த உணர்வை வந்து அவங்களால விட முடியாம தவிக்கிறாங்க அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓ சுப்ரீம் கிரியேட்டர், இட் இஸ் யூ who generate this universe. நீங்க தான் இந்த உலகத்தை உருவாக்கி இருக்கீங்க. இந்த விஷயங்கள்ல இந்த முக்குணங்கள் யாரால உருவாக்கப்பட்டது, அது வெரைட்டியா இல்லைங்களா, வெரிகேட்ஸ்னா வெரைட்டிஸ். சரிங்களா. அப்போ இதெல்லாம் யாரால உருவாக்கப்பட்டது, பகவானால இல்லைங்களா. அண்ட் இந்த ப்ராசஸ் யூ மேனிஃபெஸ்ட் வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் பர்சனாலிட்டிஸ். அது மாதிரி எல்லா நிறைய ஸ்பீசிஸ், 84 lakh ஸ்பீசிஸ் இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி தனி சக்தியோட, அது மாதிரி நிறைய சென்சஸ் இல்லைங்களா. மனிதருக்கு ஒரு விதமான சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கும், தேவர்களுக்கு ஒரு விதமான சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கும், அது அனிமல்ஸ்க்கு வேற விதமான சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கும். எல்லாரோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸும் ஒரே மாதிரி கிடையாது இல்லைங்களா. அதே மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கு. பிசிக்கல் ஸ்ட்ரென்த், ஒவ்வொருத்தவங்களுக்கு யானைக்கு பலம் அதிகமா இருக்கும் இல்லைங்களா, அதே ஆண்ட்டுக்கு பலம் கம்மியா இருக்கும். தேவர்கள் சக்தியோட இருப்பாங்க, மனிதர்கள் சக்தி கம்மியோட இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் மாறுபடுது. வெரைட்டிஸ் ஆஃப் மதர்ஸ் அண்ட் ஃபாதர்ஸ் வித் வேரியேட் மென்டாலிட்டிஸ் மைண்ட் செட்டும் வேற வேற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஃபார்ம்ஸ், அனிமல்ஸா இருக்கும், ஹியூமன்ஸா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி ஃபார்ம்ஸ் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா இதெல்லாம் யாரால் உருவாக்கப்பட்டது, பகவானால இல்லைங்களா. 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே நிறைய விதவிதமா இருக்கு இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் யார் உருவாக்குறாங்க, யூ ஹூ ஜெனரேட் திஸ் யூனிவர்ஸ் கம்போஸ்ட் ஆஃப் த வெரிகேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆஃப் த மெட்டீரியல் மோட்ஸ். முக்குணங்கள், ஒரே ஒரு குணம் மட்டும் இல்ல, முக்குணங்கள் இருக்கு, அதுலயும் வந்து வெரைட்டிஸ் இருக்கு. அது மாதிரி நிறைய ஸ்பீசிஸ், நிறைய டைப்ஸ் ஆஃப் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ், நிறைய மென்டாலிட்டிஸ், ஃபார்ம்ஸ் இல்லைங்களா. இதெல்லாமும் நிறைய இருக்கு. வெரைட்டிஸ் ஆஃப் மதர்ஸ் அண்ட் ஃபாதர்ஸ், நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு அப்பா அம்மா மாதிரி தானே இல்லையா, இல்லைங்களா. ஒவ்வொரு பிரிவிலையும் நமக்கு ஒரு ஒரு வகையில வேற ஒருத்தவங்க அப்பா அம்மாவா நமக்கு வராங்க இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லாத்துலயும் வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்றீங்க காலியா வந்து சொல்றாங்க. ஓ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அமாங் ஆல் தி ஸ்பீஷிஸ்
வித்தின் யுவர் மெட்டீரியல் கிரியேஷன். இந்த மாதிரி நிறைய ஸ்பீஷிஸ் இருக்கு இந்த ஜட உலகத்துல உங்களோட உருவாக்கத்தினால. அதுல வந்து நாங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றாங்க. அவங்க சர்பன்ட் இல்லையா, அவங்க பியர் சர்பன்ட் ஆர் பை நேச்சர் ஆல்வேஸ் என்ரேஜ், எப்பயும் கோபத்தோட உள்ளவங்க அப்படின்னு சொல்ல. பை நேச்சரு பாம்பு எப்பயும் சீறிக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா. அப்போ கோபத்தோட இருக்கிறதா எங்களோட இயல்பே அப்படின்றத சொன்னாங்க. பீயிங் தஸ் டெல்யூடட் பை யுவர் இல்யூஷனரி எனர்ஜி. இது இந்த இந்த நேச்சர் எப்படி கிடைச்சது பாம்புக்கு அப்படின்னும் போது அது சீரும் இல்லைங்களா. அந்த நேச்சர் எப்படி வந்தது? ஏன்னா இங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, பகவான் தான் உருவாக்கியிருக்காங்க எல்லாத்தையும், இந்த மாதிரி மென்டாலிட்டி ஃபார்ம் எல்லாமே. அப்போ வந்துட்டு பிகாஸ் ஆஃப் யுவர் இல்யூஷன் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. விச் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு கிவ் அப். கஷ்டம் அதை வந்துட்டு விட்டு அதுல இருந்து வெளியில வர்றது. ஹவு கேன் வி பாசிபிளி கிவ் இட் அப் பை அவர் ஓன். இயல்பா நம்மளே அதை வந்து தனிச்சு நம்மளால அந்த நம்மளோட நேச்சர் இருக்கு இல்லைங்களா, அதுல விட்டுட்டு நம்மளால வெளியில வருதுன்றது ரொம்ப சிரமம் இல்லைங்களா. ஆசைகள்ல இருந்து வெளியில வர்றது, நம்மளோட நேச்சர்ல இருந்து வெளியில வர்றதுலாம் சிரமம் அப்படின்றது காலையில சொல்றாங்க. ஓ லார்ட், சின்ஸ் யூ ஆர் த ஒமிசென்ட், எல்லாம் தெரிஞ்சவங்க இல்லைங்களா பகவான், லார்ட் ஆஃப் த யூனிவர்ஸ், யூனிவர்ஸுக்கெல்லாம் அவங்க தான் பகவான். யூ ஆர் த ஆக்சுவல் காஸ் ஆஃப் ஃப்ரீடம் ஃப்ரம் இல்யூஷன். யாரு மட்டுமே இந்த அறியாமையிலேருந்து இந்த ஜட இந்த பார்த்தோம் இல்லைங்களா, இந்த விஷயங்கள்லாம் காலியா சொன்னாங்க இல்லைங்களா, இதுல இருந்தெல்லாம் விடுதலை தரக்கூடிய ஒரு சக்தி யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அது வந்து பகவான் கிட்ட மட்டும்தான் இருக்கு. யூ ஆர் த ஆக்சுவல். ஏன்னா நம்மளால தனிச்சு வர முடியாதுன்றது இங்க காலியாவும் சொல்லியிருக்காங்க. ஹவு கேன் வி பாசிபிளி கிவ் இட் அப் ஆன் அவர் ஓன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப இது யாரால மட்டும்தான் நம்மளால இந்த அறியாமையில இருந்து வெளியில கொண்டு வர முடியும்? பகவானாலதான். ப்ளீஸ் அரேஞ்ச் ஃபார் அஸ் வாட் எவர் யூ கன்சிடர் ப்ராப்பர். இந்த பிரேயர் நமக்கும் எனக்கு. ப்ளீஸ் அரேஞ்ச் ஃபார் அஸ் வாட் எவர் யூ கன்சிடர் ப்ராப்பர். இந்த மாதிரி நம்மளோட நேச்சர்ல இருந்து நம்மளே தனியா நம்மளால விடுவிச்சுக்க முடியாது. அப்படின்னும் போது நீங்க தான் இந்த கஷ்டத்துல இருந்து விடுதலை தரக்கூடிய ஒருத்தவங்க இல்லைங்களா, மாஸ்டர் அப்படின்னும் போது, சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் போது எங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க அவசியம் எங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. வெதர் இட் பி மர்சி ஆர் பனிஷ்மெண்ட். இப்ப அவங்க யாரு டீமன் இல்லைங்களா, நிறைய பேரை துன்புறுத்திருக்காங்க. அப்ப பனிஷ்மெண்ட் கிடைக்குமா இல்ல அனுகிரகம் கிடைக்குமா, அது எதுவா இருந்தாலும் நீங்க எங்களுக்கு அதை நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. சரிங்களா. ரொம்ப ஆழமான கருத்துக்கள் உள்ள பிரேயர்ஸ் இதுவும். சுகதேவ் கோஸ்வாமி ஆஃப்டர் ஹியரிங் காளியாஸ் வேர்ட்ஸ், இப்ப வந்து சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாங்க சரிங்களா. அப்ப வந்து பரீட்சித் மகாராஜருக்கு சொல்றாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி காளியோட பிரேயர்ஸ் பகவான் கேட்டதுக்கு அப்புறம் who was acting the role of a human being. இப்ப பகவான் எப்படி அவதாரம் எடுத்திருக்காங்க, மச்சகுர்ம வராகத்துல கிருஷ்ணர் இல்லைங்களா, ஸ்வயம் கிருஷ்ணர் பகவான் அவங்கதான். ஆனா பாக்குறதுக்கு எப்படி இருக்காங்க, மனிதன் மாதிரி இருக்காங்க இல்லைங்களா. அப்ப ஹியூமன் பீயிங் ரிப்ளைடு என்ன பண்ணாங்க, பகவான் வந்து காளியாவுக்கு ரிப்ளை பண்றாங்க. யூ மே நாட் ரிமைன் ஹியர் எனி லாங்கர். இனிமே இந்த யமுனை ஆற்றுல நீ இருக்க வேண்டாம், நீ மறுபடியும் உன்னோட இருப்பிடத்துக்கு போயிடு. அதான் ராமனக்கா அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஐலாண்டுக்கு நீ போயிடு அப்படின்றத சொல்றாங்க, அந்த ஓஷனுக்கு. அக்கம்பைன்ட் பை யுவர் ரெட்யூன்ட் ஆஃப் சில்ட்ரன், வைஃப், அதர் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ரிட்யூன் அப்படின்னா அது வந்து பரிவாரங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது உன்னோட குடும்பத்தோட, உன்னோட வைஃப்ஸோட, குழந்தைங்களோட, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட நீ வந்து மறுபடியும் அந்த ஓஷனுக்கே போயிடு. லெட் திஸ் ரிவர் பி என்ஜாய்ட் பை த கவுஸ் அண்ட் ஹியூமன்ஸ். ரொம்ப காலமா கவுஸ் ஹியூமன்ஸ்லாம் அந்த அந்த இடம் யமுனை யாருன்னா முழு யமுனை யாருல ஒரு தேங்கி ஒரு பக்கமா இருந்த ஒரு கொஞ்சம் தண்ணீர் இல்லையா, அது வந்து கவுஸால் அனிமல்ஸ் இது ஹியூமன்ஸால யூஸ் பண்ண முடியாம இருந்தது. மறுபடியுமே அதை வந்து பசுக்களும் மனிதர்களும் அதை யூஸ் பண்ணிக்கட்டும், என்ஜாய் பண்ணிக்கட்டும் அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி மாதாஜி 61 இருந்து அப்படியே வாசிச்சு கொடுத்துறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் புக்ஸ் ஹரே வச்சிருக்கீங்களா? கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பதம் மாதாஜி. 61. சம்ஸ்மரேன் மத்ய துப்யம் மத் அனுசாசனம் கீர்த்தயன் உபயோ சந்தியோ ந யுஷ்மத் பயம் ஆப்னுயாத். பிருந்தாவனத்திலிருந்து சமுத்திரத்திற்கு உன்னை போகச் சொன்ன எனது கட்டளையை நினைவு கூர்த்தாலும், இன்று நடந்த இந்நிகழ்ச்சியை சூரிய உதயத்திலும் அஸ்தமனத்திலும் பிறருக்கு எடுத்துரைத்தாலும் அம்மனிதன் உனது பயம் நீங்க பெறுவான். பதம் 62. யோ அஸ்மின் ஸ்நாத்வா மத் ஆக்ரீடே தேவாதிம் தர்பயே ஜலைஹி உபோஷ்யமா ஸ்மரன் அர்ச்சேத் சர்வ பாபை பிரமுச்சதே. மொழிபெயர்ப்பு. எனது லீலை நடைபெற்ற இந்த இடத்தில் ஒருவன் நீராடி இந்நீரை தேவர்களுக்கும் பிற தெய்வங்களுக்கும் அர்ப்பணித்தாலும், அல்லது அவன் இங்கு உபவாசம் இருந்து என்னை நினைத்து வழிபட்டாலும் அவன் நிச்சயமாக தனது அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுவான். பதம் 63. ரமணகம் ஹித்வா பிரதம் ஏகம் உபாஸ்ருதக
யத் பயாச சுபர்ணாஸ்துவாம் நாட்யான்மத் பாத தாஞ்சிதம். மொழிபெயர்ப்பு. கருடன் மீது கொண்ட அச்சத்தின் காரணமாக நீ ரமணக தீவை விட்டு இக்குளத்தில் தஞ்சம் புகுந்தாய். இப்பொழுது எனது பாத அடையாளங்கள் உன் தலைகளின் மீது காணப்படுவதனால் கருடன் உன்னை தின்பதற்கு முயற்சிக்க மாட்டான். பதம் 64. ஸ்ரீ ருஷிருவாச்ச முக்தா பகவதா ராஜன் கிருஷ்ணேனாத்புத கர்மணா தம் பூஜயாம் ஆசமுதா நாக பத்யன்ச சாதரம். மொழிபெயர்ப்பு. சுகதேவ் கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், அன்புக்குரிய அரசனே, அற்புத செயல்கள் செய்யும் முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணரால் விடுதலை செய்யப்பட்டவுடன் காளிங்கன் தனது பத்தினியருடன் சேர்ந்து அவரை மகிழ்ச்சியுடனும் பயபக்தியுடனும் வழிபட்டான். பதம் 65, 67. திவ்யாம்பரஸ்ரன் மணிபிகி பராட்யை அபிபூஷணை திவ்ய கந்தானுலேபைச்ச மகத்யோத்பல மாலயா பூஜயித்வா ஜகநாதம் பிரசாத்ய கருடத்வஜம் தத பிரீதோ அப்னுயாத பரிக்ரம்யாபிவந்தியதம் ச களத்ர சுஹ்ருத் புத்ரோ த்வீபம் அப்தே ஜகாமக தனதவ சாமிருத ஜலா யமுனா நிர்விஷா பவத் அனுகிரகாத் பகவத் கிரீடா மானுஷா ரூபிணக. மொழிபெயர்ப்பு. பிரபஞ்ச நாயகனான பகவானுக்கு நேர்த்தியான ஆடைகள், அணிகலன்கள், ரத்தினங்கள், மதிப்புமிக்க ஆபரணங்கள், நறுமண திரவியங்கள் மற்றும் தைலங்கள், தாமரை மலர்களினான பெரிய மாலை போன்றவற்றை அளித்து காளிங்கன் அவரை வழிபட்டான். கருட கொடியினை உடைய பகவானை இவ்வாறு மகிழச் செய்த காளிங்கன் மிகுந்த திருப்தி அடைந்தான். தான் செல்வதற்கு பகவானிடம் அனுமதி பெற்ற காளிங்கன் அவரை வலம் வந்து வணங்கினான். பிறகு தனது மாமியார் மக்கள் சுற்றத்தினுடன் அவன் கடலில் உள்ள தனது தீவிற்கு திரும்பச் சென்றான். காளிங்கன் அங்கிருந்து சென்றவுடனேயே யமுனை நதியின் நீரில் கலந்திருந்த நஞ்சு நீங்க பெற்று அது அமிர்தமாக மாறியது. இந்த அதிசயம் மனித வடிவில் லீலைகள் புரிவதற்காக தோன்றிய முழுமுதற் கடவுளின் கருணையினால் நிகழ்ந்ததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப சுகதேவ கோஸ்வாமி வந்துட்டு குறிப்பிட்டுட்டாங்க. அதுக்கு மறுபடியும் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க பகவான்னா, காளியா வந்து அவங்களோட ஐலாண்டுக்கே போக சொல்லியிருக்காங்க, ஓஷனுக்கே போக சொல்லியிருக்காங்கன்னு. அப்ப இந்த மாதிரி இப்போ நடந்தது இல்லைங்களா, இந்த பாஸ்ட் டைம்ஸ். இதை வந்து மார்டல் பீயிங்ஸ் நம்பலாம், சரிங்களா? இம்மார்டல்னா அழியாதது, இம்மார்டல்னா இன்னும் நமக்கு வந்து பிறப்பிறப்பு சுழற்சி இருக்கு இல்லைங்களா, இந்த ஜட உலகத்துல இருக்கு நமக்கு. அதனால நம்பலாம், யாரெல்லாம் இதை வந்து நல்லபடியா ரிமெம்பர் பண்றோமோ, சரிங்களா, அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நம்ம எடுத்து சொல்றோமோ, நமக்கு அந்த பயம் அப்படின்றது எப்பயுமே ஏற்படாது அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி இந்த யமுனை ஆற்றுல நம்ம வந்துட்டு இந்த பாஸ்ட் டைம்ஸை நினைச்சு நல்லபடியா அதுல நீராடி அந்த தண்ணீரை எடுத்து நம்ம வந்து அபிஷேகங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பண்ணும்போது, சரிங்களா, இல்ல வழிபாட்டு முறையில நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது நம்மளோட பாபங்கள்லாம் நம்மளை விட்டு தொலைஞ்சிடும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். தேவர்களுக்கும் நம்ம வந்துட்டு இந்த தண்ணீரை எடுத்து நம்ம வந்து ஆஃபர் பண்ணும்போது, சரிங்களா. அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் த ஃபியர் ஆஃப் கருடா, நீ வந்து கருடனுக்கு பயந்துட்டு தான் ஏன் வந்து காளி இங்க யமுனைக்கு வந்தாங்க அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் நாள்லயே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. கருடனுக்கு பயந்துகிட்டு தான் இங்க வந்தாங்க. ஏன்னா இங்க வந்துட்டு யமுனை ஆற்றுக்கிட்ட வந்துட்டு கருடன் வரமாட்டாங்க, அவங்களுக்கு வந்து அந்த சாபம் கிடைச்சதுனால. அதனால இங்க வந்து சேஃபா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க இங்க வந்தாங்க இல்லைங்களா. சோ அதனால வந்துட்டு இப்போ வந்து உனக்கு கருடன் கிட்ட இருந்து பயம் வேண்டாம், ஏன்னா உன்னோட தலையில வந்து என்னோட திருப்பாதத்தோட அடையாளம் இருக்கு, அதனால கருடன் ஒன்னையும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகதேவ கோஸ்வாமி சொல்றாங்க, மை டியர் கிங், having been released by Lord Krishna, the supreme personality of Godhead, whose activities are wonderful, Kalya joined his wife in worshipping him with great joy and ரெவரன்ஸ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா. அதாவது வந்து இப்போ காளியா வந்து பகவான் விடுவிச்சிடுறாங்க. இப்போ அவங்க ஒய்ஃபோட என்ன பண்றாங்க, அவங்க சந்தோஷமா பகவானுக்கு வழிபாட்டு செய்யறாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில அவங்க என்னெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா, லார்ட் ஆஃப் தி யூனிவர்ஸ்க்கு அவங்க என்ன பண்றாங்க, நிறைய ஆபரணங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜுவல்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்னமெண்ட்ஸ், அப்புறம் சென்ட்டு, ஆயின்மெண்ட், இந்த மாதிரி கார்லெண்ட்ஸ், அதில் இப்போ தாமரை பூவால செய்யப்பட்ட மாலைகள், இதெல்லாம் வந்து அணிகலன்கள், இதெல்லாம் சரிங்களா, அதாவது க்ளோத்ஸ்,
வஸ்திரம் இதெல்லாம் வந்து அவங்க ஆஃபர் பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் பகவானும் வந்துட்டு அவங்களோட கொடியில யார் இருப்பாங்க, கருடன் இருப்பாங்க இல்லைங்களா, அப்படிப்பட்ட பகவானை வந்துட்டு நல்லபடியா வழிபாடு பண்ணனால காளியாவும் இப்படி இருக்காங்க, சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க, மன திருப்தியோட இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க பகவான்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறாங்க, மறுபடியும் அவங்க ராமனக் ஐலாண்டுக்கு போறதுக்காக. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, பகவானே வலம் வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வணக்கங்களை தெரிவிக்கிறாங்கன்றத பாக்குறோம். டேக்கிங் his wife's friends and children he went to his island in the sea. இப்ப அவங்க எங்க போயிட்டாங்க, அவங்க அந்த ராமனக் ஐலாண்டுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். the very moment காளியா left, காளியா அந்த இடத்தை விட்டு போன உடனேவே யமுனா எப்படி ஆயிடுது அப்படின்னா மறுபடியும் அதோட ஒரிஜினல் பொசிஷன். முன்னாடி எப்படி இருந்தது, ரொம்ப கருப்பா பாய்சன் எல்லாம் அப்படி இருந்தது இல்லைங்களா, யாருமே அங்க வந்துட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தவே முடியாது, அந்த தீர்த்தத்தை, அந்த மாதிரி இருந்தது இல்லைங்களா. ஆனா இப்ப எப்படி ஆயிடுச்சு, மறுபடியும் வந்துட்டு ரொம்ப தன்னோட பியூரிட்டிக்கு வந்துடுது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஃப்ரீ ஃப்ரம் பாய்சன் அண்ட் ஃபுல் ஆஃப் நெக்டேரியன் வாட்டர் அப்படின்ற அந்த நிலைக்கு யமுனையாரும் திரும்பி வந்துருச்சு அப்படின்னு பாக்குறோம். திஸ் ஹேப்பன் பை த மர்சி ஆஃப் த சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட். இதெல்லாம் யாரால நடந்தது அப்படின்னா ஹியூமன் லைக் ஃபார்ம்ல, அதாவது கிருஷ்ணர் பகவான் ஸ்வயம் இங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட அவதாரம், அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் மூலமா, பகவானோட அனுகிரகத்தின் மூலமா இந்த விஷயங்கள்லாம் நல்லபடியா, இந்த லீலைகள்லாம் நல்லபடியா நடந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதாங்க நாகபத்னிஸ் பிரேயர்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட உயர்ந்த தாத்பரியங்கள், நிறைய ரியலைசேஷன்ஸ், நிறைய புரிதல்கள். கண்டிப்பா நல்லபடியா நமக்கும் பகவானோட அனுகிரகம் கிடைக்கட்டும். ஏன்னா காளியா சொல்லிட்டாங்க, தனிச்சு நம்மளால வெளியில வர முடியாது அப்படின்னு. அதை நம்ம பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. தெய்வம் ஹேஷ குணமயி அந்த ஸ்லோகத்துல நம்மளால தனிச்சு இந்த முக்குணத்துல இருந்து நம்மளால வெளியில வரவே முடியாது, அவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்னு அந்த நேச்சர் அப்படின்றது. அப்ப அதுல நம்ம வந்து பகவான் சரணாகதி அடைஞ்சா மட்டுமே தான் நம்மளால இந்த சம்சார சாகரத்துல இருந்து வெளியில வர முடியும். ஏன்னா அந்த முக்தியை வந்து பகவானால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில இங்கேயும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், காளியா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நம்மளும் பகவான்கிட்ட சரணாகதி அடைவோம், பகவான் நம்மளையும் நல்லபடியா பக்தி மார்க்கத்துல கொண்டு வரட்டும், அனுகிரகம் கொடுக்கட்டும் அப்படின்றத நம்ம இன்னைக்கான கிளாஸ் நம்ம என் பண்ணிப்போம். வாஞ்சா கல்பத்ருபஷ கிருபா சிந்து பயவச்ச பக்தான பாவன வைஷ்ணவ நம அனந்த கொடி வைஷ்ணவ கிருஷ்ண பிரபாத்க்கு ஜெய் ஹரே கிருஷ்ணா.